गुड मॉर्निंग स्टूडेंट्स, इनके नंबर थर्ड यूनिट ला सिक्स्थ चैप्टर पाकरो रेस्पिरेशन इतना बोल के कम हिंदी वार वार्त करना स्लिट टेस्ट पोर्शन रेस्पिरेटरी फंक्शंस पाकला फाइव प्रिमरी फंक्शन ऑफ द रेस्पिरेटरी सिस्टम எடுத்துட்டோம்னா we exchange the O2 and CO2 between the atmosphere and the blood சொல்லலாம் to maintain the homeostatic regulation of the body pH to protect us from unhealthy pathogens and pollutants to maintain the vocal cords from normal communication solla to remove the heat produced during the cellular respiration at the respiratory organ various organs nu eduthamna different animals have different organs for exchange at the cases depending upon the habitat and level of organization the amount of dissolved oxygen is very low in water compared to the amount of oxygen in the air so the rate of breathing pathina aquatic organism vandu faster ah irukku nu solrom animals eduthutomna like sponges cylindrate platform exchange the gases takes place through the body surface by simple diffusion so earthworms use their moist skin whereas insects have tracheal tube gills are used respiratory organ most of the aquatic arthropoda mollusks Among the vertebrate fishes used in gills, whereas amphibian reptiles, birds, and mammals have well vascularized lungs. Frogs spend most of the time in the water and also used moist skin for the respiration and along the lungs and buccal pharynx. Human respiratory system is a mucous membrane. The ciliated epithelial cells lining trachea, bronchia, and bronchioles secrete the mucous membrane lining the airway contains goblet cells. Which are secreted mucus as a slimy material rich in glycoprotein. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சர்ஃபக்டன்ட் பார்க்கலாம் அடுத்து நான் செல்லுலார் பிலிம்ஸ் மேட் ஆஃப் புரோட்டீன் அண்ட் பாஸ்போலிபிட்ஸ் கவரிங் த அல்வியோலர் மெம்பரேன் சர்ஃபக்டன்ட் லோயர்ஸ் சர்வேஸ் டென்ஷன்ஸ் அல்வியோலை அண்ட் ப்ரிவென்ட் த லங்ஸ் ஃப்ரம் கொலாப்சிங் இட் இஸ் ஆல்சோ ப்ரிவென்ட் த பல்மோனரி எடிமா Premature babies have low level of the surfactant because alveoli may develop into part of the respiratory distress syndromes because synthesis of the surfactant begin only after 25th week of the gestation. Mechanism breathing important question tha lengthy ah irukum nama different ah paathukom. So inspiration to expiration respiratory center initiate the stimuli during the respiration solla so respiratory center determine the stimulus to the expiration solla adavadana the diaphragm and expiratory muscles are contract avum emru odina the diaphragm relax but internal intercostal muscle also contract thoracic volume also increased the chest wall expand thoracic volume also decreased chest wall contract இந்த இன்ட்ரா பல்மோனரி ப்ரெஷர் வந்து ரெடியூஸ் ஆகும் இன்ட்ரா பல்மோனரி ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அல்வியோலர் டிக்ரீஸ் த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அதுமாதிரி எக்ஸ்பிரேஷன் அல்வியோலர் இன்க்ரீஸ் த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் ஏர் டேக்கன் இன்சைட் டியூ டு த எக்ஸ்பிரஷன் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் த அல்வியோலின்னு சொல்லலாம் ஏர் சென்ட் அவுட் டியூ டு த கான்ட்ராக்ஷன் ஆஃப் த அல்வியோலை ஏர் ஃப்ளோ அல்வியோலை until the alveolar pressure equalizes the atmospheric pressure and the alveoli get inflated air flow out the alveoli until the alveolar pressure equalizes the atmospheric pressure and the alveolar get deflated and the respiratory volume and respiratory capacities in eduthamna or important questions da so respiratory volume and capacity in the volume of present of various ஃபேஸஸ் ஆஃப் த ரெஸ்பிரட்டரி டிஸ்கஸ் இப்போ பார்க்கலாம் அதில் பார்த்தோம்னா பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரட்டரி வேல்யூம்
அதில் டைட்டல் வேல்யூம்னா என்ன? டைட்டல் வேல்யூம் இஸ் அமௌண்ட் ஆஃப் ஏர் இன்ஸ்பயர்ட் ஆர் எக்ஸ்பயர்ட் வித் ஈச் நார்மல் ப்ரீத் இஸ் அப்ராக்சிமேட்லி 500 ml இருக்கும். இது நார்மல் ஹியூமன் அடல்ட் கேன் இன்ஸ்பயர் ஆர் எக்ஸ்பயர் அப்ராக்சிமேட்லி 6000 to 8000 ml ஆஃப் ஏர் பர் மினிட். டியூரிங் தி விகரஸ் எக்ஸசைஸ் த டைட்டல் வேல்யூம் அபவுட் 4 to 10 times இஸ் ஹையர்னு சொல்லலாம். இன்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூம் ஐஆர்வின்னு சொல்கிறோம். அடிஷ்னல் வேல்யூம் ஆஃப் ஏர் ஏ பர்சன் கேன் இன்ஸ்பயர் பை ஃபோர்ஸ்ஃபுல் இன்ஸ்பிரேஷன்ஸ் கால்ட் இன்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூம். நார்மல் வேல்யூ பார்த்தோம்னா 2500 to 3000 ml இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூம் அடிஷ்னல் வேல்யூம் ஏர் பர்சன் கேன் பி ஃபோர்ஸ்ஃபுல்லி எக்ஸ்கால்ட் பை த ஃபோர்ஸ்ஃபுல் இன்ஸ்பிரேஷன் இஸ் கால்ட் எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூன்னு சொல்கிறோம். நார்மல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1000 to 1100 ml இருக்கலாம். அடுத்து ரெசிடியல் வேல்யூம் த வேல்யூம் ஆஃப் ஏர் ரிமைனிங் ஆஃப் லங்ஸ் ஆஃப்டர் ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸ்பிரேஷன் இஸ் அப்ராக்சிமேட்லி 1100 to 1200 ml இருக்கலாம். அடுத்து ரெஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டிஸ் வைட்டல் கெப்பாசிட்டிஸ் மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் த ஏர் கேன் பி மூவ் டியூரிங் த சிங்கிள் பிரீத் ஃபாலோவிங் ஏ மேக்ஸிமம் மேக்ஸிமல் இன்ஸ்பிரேஷனில் இருக்கலாம். பர்சன் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பயர் த மேக்ஸிமலி தென் எக்ஸ்பைர்டு த மேக்ஸிமலி சொல்லலாம். ஸோ வைட்டல் கெப்பாசிட்டிஸ் ஈக்குவல் டு ஏஆர்வி எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூம் டைட்டல் வேல்யூம் அண்ட் இன்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூம். நெக்ஸ்ட் இன்ஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டின்னு எடுத்துட்டோம்னா த டோட்டல் வேல்யூம் ஆஃப் ஏ பர்சன் கேன் இன்ஹேர் ஆஃப்டர் நார்மல் எக்ஸ்பிரேஷன் இன்க்ளூட் த டைட்டில் வேல்யூம் அண்ட் இன்ஸ்பிரேட்டர் ரிசர்வ் வேல்யூம் ஐசி இன்ஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டி சீக்கல் டு டிவி பிளஸ் ஐஆர்வி. அடுத்து எக்ஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டி சீக்கல் டு டோட்டல் வேல்யூம் ஆஃப் ஏ பர்சன் கேன் எக்ஸ்கால் ஆஃப்டர் நார்மல் பர்சன் இட் இன்க்ளூடு டைட்டில் வேல்யூம் அண்ட் எக்ஸ்பிரேட்டரி ரிசர்வ் வேல்யூம் சொல்லலாம். அடுத்து டோட்டல் லங் கெப்பாசிட்டி டோட்டல் லங் வேல்யூம் ஏர் விச் லங் கேன் அகாமடேட் ஆஃப்டர் ஃபோர்ஸ் இன்ஸ்பிரேஷன் இஸ் கால்டு டோட்டல் லங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லலாம். இட்ஸ் ஆல்சோ இன்க்ளூட் வைட்டல் கெப்பாசிட்டி அண்ட் த ரெசிடியல் வேல்யூம் இட்ஸ் அப்ராக்சிமேட்லி 6000 ml சொல்லலாம். டோட்டல் லங் வேல்யூம் ஈக்குவல் டு வைட்டல் கெப்பாசிட்டி பிளஸ் அண்ட் ரிசர்வ் வேல்யூம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனூட் ரெஸ்பிரேட்டரி வேல்யூம்னா என்ன? சார் மைனூட்டுங்கிறது மினிட் மினிட் ரெஸ்பிரேட்டரி வேல்யூம் த அமௌண்ட் ஆஃப் ஏர் தட் மூவ் இன் டு த ரெஸ்பிரேட்டரி பேசஸ் பெர் மினிட் இஸ் கால்டு மினிட் ரெஸ்பிரேட்டரி வேல்யூன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைடல் வேல்யூம் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml இருக்கலாம். நார்மல் ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்துன்னா 12 times per minute இருக்கலாம். தெர்ஃபோர் அந்த மினிட் ரெஸ்பிரேட்டரி வேல்யூ வந்து 6 liters இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெட் ஸ்பேஸ்னா என்ன? சம் ஆஃப் த இன்ஸ்பயர்டு ஏர் நெவர் ரீச்சஸ் இன் த கேஸ் எக்ஸ்சேஞ்ச் ஏரியா பட் ஃபில் த எக்ஸ்பிரேட்டரி பேசேஜ் பட் வேர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் த கேசஸ் டஸ் நாட் அக்கர் த ஏர் ஸ்பேஸ் இஸ் கால்டு டெட் ஸ்பேஸ் த டெட் ஸ்பேஸ் இஸ் நாட் இன்வால்வ்டு கேசஸ் எக்ஸ்சேஞ்ச் த அமௌண்ட் ஆஃப் த அப்ராக்சிமேட்லி வேல்யூம் 150 ml சொல்லலாம். அதுக்கான டயக்ராம் இது பார்த்துக்குங்க. ஹெல்த்தி லங்ஸ் கண்டெயின் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் எலாஸ்டிக் கனெக்டிவ் டிஷ்யூஸ் அரவுண்ட் த அல்வியோலே கண்டெயின் எலாஸ்டின் விச் மேக் த லங் டிஷ்யூ எலாஸ்டிக் பீப்புள் வித் எம்பசிமா அண்ட் பிராங்கைட்டிஸ் ஹாவ் டிஃபிகல்ட்டி இன் எக்ஸ்காலிங் பிகாஸ் த என்சைம் எலாஸ்டி டிஸ்ட்ராய் த எலாஸ்டின் அரவுண்ட் த அல்வியோலே அண்ட் ரெடியூஸ் த எலாஸ்டிசிட்டி ஆஃப் த லங்ஸ்ன்னு சொல்லலாம். Why do some people snore breathing in their hoarse sound during the sleep caused by vibration of the soft palate? Snoring is caused by partially closed upper airway, nose and throat. This become too narrow for enough air travel through the lungs. For enough air to travel through the lungs, that makes surrounding tissues to vibrate the produce snoring sound. Correctivity. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் த கேசஸ் இருக்கு இல்லையா, இருக்கட்டும். அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் தான் நம்ம ஏன்னா இவ்வளோதான் படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் சரியாக இருக்கும்.
ஸ்டெப்ஸ் இல்லாத ரெஸ்பிரேஷன் பாருங்கள், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஏர் பிட்வீன் த அட்மாஸ்பியர் அண்ட் லங்ஸ், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் O2 CO2 பிட்வீன் லங்ஸ் அண்ட் பிளட், ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் O2 அண்ட் CO2 பை த பிளட், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேசஸ் பிட்வீன் த பிளட் அண்ட் செல்ஸ், அப்டேக் ஆஃப் த O2 பை த செல்ஸ் அண்ட் வேரியஸ் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ரிலீஸ்டு CO2. ஓகே, தேங்க்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்.